ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கேரளாவில் திருவூர்ன்ற ஊரில் இருக்கேன். நல்ல த்ரில்லிங்காக இருக்கு. திருவூரில், மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திருவூரில் இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாய்ங்கிறது தான் என் ஊர். கூட்டாயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டர் கிட்ட இல்லை, அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த பாயிண்ட்டு. இது வந்து தொங்கு பாலம். இந்த ஏரியை கடக்கிற மாதிரியான தொங்கு பாலம் இருக்குது. இந்த தொங்கு பாலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லென்த்து, ஆளுங்க நடக்க மட்டும்தான் முடியும். அண்டு கொஞ்சம் தள்ளி இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் போனாக்கா இந்த ஏரி கடலோட ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஐமுகம் பேர். ஐமுகம் அந்த இடம் பேர். அந்த ஐமுகத்துக்கும் பொன்னானின்ற ஊருக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இதே மெத்தடில் காரு பஸ் எல்லாம் போகிற அளவுக்கு, லாரி எல்லாம் போகிற அளவுக்கு பெரிய சைஸில் தொங்கு பாலம் ரெடி பண்ண போகிறாங்க. நார்மலாக பாலம் கட்டலாம், ஆனால் இந்த நார்மல் பாலம் பார்த்திங்கன்னா பீம் போட முடியாத மாதிரி இருக்குது. மணல் வந்து ரொம்ப கட்டி கம்மியாக இருக்குது. அதனால் தொங்கு பாலம் தான் போடுறாங்க. இப்போ பாருங்கள், என்னோடய பேக் சைடு இந்த லாஸ்ட் எண்டு தான். இந்த இடத்துல அந்த பாலம் வரப்போகுது. ஸோ அதுக்கான ஒர்க்கு அது எப்படியும் 3 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பொன்னானி ஊருக்கும் இந்த ஐமுகம்ன்ற இடத்துக்கும் வரத்துக்கு சுற்றிட்டு வரணும்னா ஒரு 25 கிலோமீட்டர் சுற்றணும். இந்த ஏரியா கடந்தாக்கா பக்கத்துலேயே வந்துடலாம். இப்போ வந்து தற்சமயத்துக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜங்காருன்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி இருக்குது. இந்த வீடியோ இதை பற்றி நான் அங்கே போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே போயிடுவேன். அங்கே போய் வீடியோ பண்ணுறேன் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃபுல் வியூ பார்த்துருங்க, நல்லாயிருக்கும்.